சிறிய குருவியின் பெரிய மனம். ஒரு பசுமையான அமைதியான கிராமம். அந்த கிராமத்தின் ஓரத்தில் பெரிய மரங்கள், மலர்கள், குளங்கள் இருந்தன. அந்த மரத்தின் கிளையில் ஒரு சின்ன குருவி கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அந்த குருவி மிகவும் மகிழ்ச்சியானது. ஒவ்வொரு காலையும் சூரியன் உதயமாகும்போது சிறு சிறு என்று இனிமையாக பாடி கிராம மக்களை எழுப்பும். குருவி தினமும் தன் நண்பர்களுடன் பறந்து விதைகள் சேகரித்து மரங்களுக்கிடையே விளையாடும். அது எல்லோரிடமும் அன்பாக நடந்து கொள்ளும் குணம் கொண்டது. ஒரு நாள் கோடை காலம் வந்தது. வெயில் கடுமையாக இருந்தது. குளங்களும் சிறு நீர்த்தேக்கங்களும் மெதுவாக வற்றின. அந்த நாளில் ஒரு சின்ன எறும்பு தன் நண்பர்களுக்காக உணவு தேடி வெளியே வந்தது. வெயிலின் சூடு அதிகமாக இருந்ததால் எறும்பின் உடன் சோர்ந்து போனது. தாகம் தாங்காமல் அது நடக்க முடியாமல் ஒரு கல்லின் அருகில் அமர்ந்தது. அதை மேலிருந்து பார்த்து கொண்டிருந்த குருவி, "ஓ, இந்த எறும்பு மிகவும் சோர்ந்திருக்கிறதே" என்று கவலையுடன் நினைத்தது. உடனே குருவி பறந்து வந்து அருகில் இருந்த ஒரு குடுவையை பார்த்தது. அதில் கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. குருவி மெதுவாக தன் மூக்கால் ஒரு சொட்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டு எறும்பின் அருகில் சிந்தியது. முதல் சொட்டு, பிறகு இன்னொரு சொட்டு. எறும்பு அந்த தண்ணீரை குடித்ததும் மெல்ல மெல்ல சக்தி பெற்றது. அது சந்தோஷமாக மேலே பார்த்து, "நன்றி நண்பா, நீ இல்லையென்றால் நான் இன்று உயிர் பிழைத்திருக்க மாட்டேன்" என்று சொன்னது. குருவி புன்னகையுடன், "நாம் எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், அதுதான் உண்மையான மகிழ்ச்சி" என்று சொன்னது. குருவியும் எறும்பும் நல்ல நண்பர்களாகி ஒவ்வொரு நாளும் சந்தித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்ந்தார்கள். உதவி செய்வது நல்ல பழக்கம். சிறிய உதவியும் பெரிய நன்மை தரும்.